காயக்கல்ப டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தொடர்ந்து பல நல்ல பதிவுகளை காயக்கல்ப டிவி நேயர்களுக்காக நாம் வழங்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் என்ன அப்படின்னா, சமீப காலமாக பல ஆண்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு பெரிய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கிறணும். நேயர்கள் இந்த மாதிரி எங்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்குது, குழந்தை பேர் இல்லை, மலட்டுத்தன்மை உருவாகுது, உயிரணுக்கள் கம்மியாக இருக்குது, நரம்பு தளர்ச்சி ஆகுது, நரம்பு வாத நோயாக மாறுது அப்படின்னு சொல்லி பல இளைஞர்கள் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காயக்கல்ப டிவி நேயர்கள் நம்மளுடைய சேனலில் நாம் கொடுக்கக்கூடிய அந்த மருத்துவ குறிப்புகளை ஃபாலோ பண்ணி நிறையா பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு சில இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஐயா பல வீடியோக்கள் நீங்கள் போடுறீங்க, இந்த மாதிரி வீடியோக்களில் நீங்கள் கண்டிப்பாக இன்னும் போடணும் அப்படின்னு சொல்லி பொதுவாக ஐடி துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவங்க தான் அதிகமாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சம்பவங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இதில் வெட்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கு, குடும்ப நண்பர்களுக்கு, தோழர்களுக்கு தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அல்லது பார்வேர்டு பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா, அவங்களுக்கு இது போய் சேர்ந்தா தான் உங்களுடைய சொந்தத்தில் யாருக்கேன்னு இந்த குறைபாடு இருந்தால் பயன்படுவாங்க. ஓகே, அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னாக்கா, நம்ம நம்மளுடைய இடத்துல தோல் வியாதிக்கு மாதம் நாம் மருந்து கொடுத்துட்ருக்குறோம். என்ன அப்படின்னா, 5 வருஷம் 10 வருஷம் 7 வருஷம் இப்படி நாள் கணக்காக வருஷக்கணக்காக இருக்கக்கூடிய தோல் வியாதிகள், அரிப்பு எடுக்குதுன்னும், பிப்பு எடுக்குதுன்னும், சொரியாசிஸ்ன்னும், படர்தாமலைன்னு சொல்லி பல பேர் எனக்கு ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுத்தோம். இவ்வளவு தொந்தரவு இருக்குதே, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூலில் ஆய்வு பண்ணி பார்த்தா, அமாவாசை அன்னைக்கு இதை கொடுத்தா சரியாகும்னு சொல்லி அதையும் நம்மளுடைய காயக்கல்ப டிவி நேயர்களுக்காக 2-3 வீடியோக்கள் போட்டோம். கடந்த 6 மாதமாக நம்ம இடத்துல அந்த பச்சாலை கஷாயம் கொடுத்துட்ருக்குறோம். அது மட்டும் இல்லை, 3 மாதத்தில் அந்த பச்சளை கஷாயம் அந்த அரிப்பை நீக்குகிறதுன்னும், அந்த தோல் வியாதி குணமாகி கொண்டு வருதுன்னு சொல்லி நேயர்களே சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோ காட்சிகளையும் நீங்கள் நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்ப்பீங்க. இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொருவரும் இதை நீங்கள் தயவுசெய்து பயன்படுத்திக்கங்க. காயக்கல்ப டிவி நேயர்கள் அல்லது மற்ற நண்பர்களுக்கும் இதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய வைத்தியசாலை எங்கே இருக்குது அப்படின்னா, திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டி, அங்கே சித்தர்குடில் சித்த மருத்துவம்னு நாம் வச்சுருக்குறோம். நீங்கள் அவசர காலத்தில் ஃபோன் பண்ணுறப்ப நாங்கள் இதுக்குன்னே ஒருத்தரை ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்கள போட்டிருக்குறோம். அவங்க உரிய பதில் சொல்லுவாங்க. நான் ஏதாவது வேலையில் இருந்தேன்னா எனக்கு தகவல் கொடுப்பாங்க. ஃபோனை நான் வாங்கி உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அப்படியும் உங்கள் ஃபோன் எடுக்கப்படலை அப்படின்னா உங்களுக்கு உரிய மதிப்பு கொடுக்கலன்னு தயவுசெய்து நினச்சிக்காதீங்க. ஏதாவது வேலையில் இருப்போம், சாப்பிட்டுட்ருப்போம், அல்லது யோகா பண்ணுவோம், அல்லது யாராவது வந்தவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்போம், அல்லது கோயிலில் இருப்போம். உங்கள் நேயர்களை கண்காணித்து நேயர்களுக்கு பதில் சொல்வதை விட வேறு வேலை எனக்கு கிடையாது உலகத்திலேயே. நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம். அப்போ நீங்கள் உடனே வாட்ஸ்அப்புக்கு வரலாம். என்னுடைய நம்பர்லாம் கீழே வரும். வாட்ஸ்அப்புக்கு உங்களுடைய தகவலை வாட்ஸ்அப்பில் பதிவிடலாம். அப்படி பதிவிட்ட பின்னாடி அதை எடுத்து பார்த்து உரிய பதிலை நான் கொடுப்பேன். காயக்கல்ப டிவி நேயர்கள் இதுக்காக வருத்தப்பட வேண்டாம், சங்கடப்பட வேண்டாம். உரிய நேரத்தில் உங்களுக்கு உரிய பதில் கிடைக்கும். நீங்களும் இந்த இலவச மருத்துவ கேம்பில் உங்களை சேர்ந்தவர்கள் அவசியம் பயனடைங்க. தோல், அரிப்பு, விஷக்கடி, சொரியாசிஸு, படர்தாமரை, மங்கு, மறு, தேம்பல் போன்ற அனைத்து தோல் வியாதிகளுக்கும் இங்கே இலவசமாக தரோம். இது ஒரு பெருசாக செலவு கிடையாது. அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன், எப்படி இருக்கணும் அப்படின்னு சீக்கிரம் குணமாக்கிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஐடி துறையில் இருக்கக்கூடிய ஆண்கள் கேட்டாங்க இல்லையா, ஐயா இந்த மாதிரி ஆண்மை குறைபாடு, உயிரணுக்கள் குறைபாடு, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியத்தன்மை இல்லை, நரம்பு தளர்ச்சி, குழந்தை பேரின்மை இல்லை, மகப்பேறு இன்மை அப்படின்னு சொல்லி சில பெண்களும் கேட்குறாங்க. அவங்க ஏன்னா பெண்கள் கொஞ்சம் சங்கடப்பட்டுக்குவாங்க, அதனால சொல்கிறேன். ஆண்கள் அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அப்போ இவங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, விதையிலேயே எத்தனையோ ரெமெடி சொல்லியிருக்கிறோம். இப்போ விதையிலேயே ஏன் விதையில இருந்து சித்தர் மருத்துவத்தை சொல்கிறாரு, ஐயா சொல்கிறாருன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா நாம் அனைவருமே அங்கேருந்து தான் வர்றோம். அது போதும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு. அப்போ ஒரு விதை நல்லா இருக்கணும். அதை விதைச்சா தான் விருட்சமாகும். அது காய்க்கும், பூக்கும், அழகு தரும், அமிர்தம் கொடுக்கும், உணவாக மாறும். அப்போ அந்த விதை உளுத்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த விதையை ஸ்ட்ராங் பண்ணணும்னு சொல்லி இதை தெரிஞ்ச நம்மளுடைய சித்தர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, விதை மருத்துவம்னே ஒரு சாஸ்திரம் இருக்குது. அது விருஷ சாஸ்திரம்னு ஒரு சாஸ்திரம். அதிலிருந்து படித்து உங்களுக்காக அந்த விஷயத்தை நாம் சொல்கிறோம். என்ன அப்படின்னாக்கா, பூசணி விதை
ஆர்வ கோளாறுல கிலோ கணக்கில் பண்ணாதீங்க. தயவுசெய்து கொஞ்சமாக ஒரு ஃபாலோ பண்ணுறதுக்காக பூசணி விதை ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. நீர்முள்ளி விதை ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. முள்ளங்கி விதை ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. சுரக்காய் விதை ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது முருங்கை விதை ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. இது மாதுளம்பருப்பு விதை 50 கிராம். இந்த 6 ஐட்டம் தாங்க, ரொம்ப ஈஸி. பாருங்கள், மாதுளை விதை, பூசணி விதை, முள்ளங்கி விதை, சுரக்காய் விதை, நீர்முள்ளி விதை, இந்த மாதிரி ஒரு 6 விதைகளையும் 50 கிராம் வாங்கிக்கோங்க. 50 கிராம் வாங்கி வெயிலில் நல்லா காய போடுங்க. வெயிலில் நல்லா காய போட்டுட்டு இதை மறுபடியும் என்ன பண்ணணும் அப்படின்னா, லேசாக வறுத்துருங்க. வறுத்ததுக்கு பின்னாடி பவுட்ரு பண்ணுங்க. பவுட்ரு பண்ணி ஒரு கண்ணாடி டப்பாவில் வச்சுட்டு காலையில் 4 கிராம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி பாலில் கலக்கி சாப்பிடுங்க. இரவு நேரம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி பாலில் கலக்கி சாப்பிடுங்க, அல்லது தேனில் கலக்கி சாப்பிடுங்க. ஒரு சிலர், ஐயா நீங்கள் சொன்ன இதில் வந்து கல்கண்டு சேர்த்துக்கலாம் இனிப்புக்காக. நீங்கள் சொன்ன ரெமெடி வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் பசங்களாக இருக்கிறோம், செய்ய முடியாது, எங்கள் இடத்துல கிடைக்காது. இது உடனே ஒரு நாட்டு மருந்து கடையிலையும் அல்லது கடைகளில் போய் தேடி பாருங்கள். ஆனால் ஒரிஜினலாக வாங்கணும். எப்பயுமே நல்ல பொருள் கொடுக்குறவங்களுக்கு கொஞ்சம் ரேட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்ல பொருளாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் மறுபடியும் உங்களுக்கு தெரியலை புரியலை அப்படின்னாக்கா நீங்கள் நேரம் என்ன தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு 91 501 46 956. உங்களுக்கு எந்த விதமான ஆண்மை குறைபாடு இருந்தாலும், பெண் மலடு இருந்தாலும், ஆண் மலடு இருந்தாலும், குழந்தை இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்குரிய விஷயத்தை நானே சொல்லி கொடுத்துருவேன், நானே கற்றுக் கொடுத்துருவேன். ஒரு மணி நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வெற்றி நிச்சயம். வெற்றி உண்டாகட்டும்.